Hey guys, welcome to Satya NG channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெஜ் பிரியாணி. தேவையான பொருட்கள் என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம். தக்காளி, ஆனியன், பச்சை மிளகா, பட்டை, ஏலக்காய், லவங்கம், கேரட், பீன்ஸ், பொட்டேட்டோ, மீல் மேக்கர், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் 8 ஸ்பூன். அதுக்கப்புறம் வந்து நெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெய் நல்லா இதுவாகட்டும். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து தக்காளி. நல்லா வதக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது கரம் மசாலா. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் எல்லாமே. ஸ்டவ்வோட ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டவ் ஃப்ளேம் அதிகமாக இருந்ததுன்னா அடியில் தீஞ்சிரும். ஸோ ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்தது வந்து கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். மொத்தமாக 1/2 கிலோ. அதை அப்படியே போட்டுக்கலாம். அது கூட பச்சை மிளகா ஒரு 4 பீசஸ். ஸோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த மசாலாலாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்டவ்வோட ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கும். இந்த ப்ராசஸில் வந்து ஸ்டவ்வோட ஃப்ளேம் கம்மியாகவே இருக்கட்டும். சாறு ஒரு எலுமிச்சப்பழம், அந்த சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாம். மீல் மேக்கர் ஒரு 50 கிராம். ஸோ அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து அரிசி வந்து ஒரு 3/4 கிலோ அரிசி உள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு வாட்டி கலரி விடுங்க. ஒரு 6 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அதை அப்படியே மேலே போட்டுக்கலாம். அடுத்தது வந்து நெய் ஒரு 2 ஸ்பூன். ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.